ஃபர்ஸ்ட் டைம் என் வீட்டில் வந்து ஒரு பூனைக்குட்டி இருக்குது. என்னாலே நம்ப முடியல. நீங்கள் நினைக்கலாம் இது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்ட்டு. நான் நிறைய டாக்ஸ் வளர்த்துருக்கேன். வீட்லேயும் 2 பசங்க இருக்காங்க தான். ஆனால் கேட் வளர்க்கணும்னு நினச்சேன். பட் ஆனால் நம்ம தெருவில் எங்கேயுமே கேட்ஸே அந்தளவுக்கு பார்க்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஸோ நான் அப்புறம் வெயிட் பண்ணேன். வாலண்டியர்ஸ் குரூப்பில் இருக்கிறதுனால சரி ஏதாச்சும் ரெஸ்கியூடு கேட் வரும், நம்ம அது வளர்க்கலாம் அப்படின்ட்டு. ஃபைனலி இவ தான் எங்களுக்கு கிடச்சிருக்கா. ஸோ வெரி ஹாப்பி இன்றைக்கி. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அவளை டச் பண்ணி தூக்குறப்பெல்லாம் அவ்வளோ சென்சிட்டிவாக இருக்குது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் அவளுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்ட்டு.